ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி புலாவ் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, 1/2 கப் பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க, 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக புதினா எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க, சோம்பு, பட்டை, லவங்கம்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு, லவங்கம் எல்லாமே போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. புதினா போட்டுக்கோங்க, கொத்தமல்லி போட்டுக்கோங்க, தக்காளி சேர்த்து நல்லா 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க, 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சு 1 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, பட்டாணி சேர்த்துக்கோங்க, 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 1 டம்ளர் பாஸ்மதி அரிசியை கழுவி சேர்த்துக்கோங்க. 1 டம்ளர் அரிசிக்கு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த புலாவுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி வச்சுடுங்க. இப்போ விசில் போட்டு 3 விசில் விட்டுடுங்க. இப்போ சுட சுட உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி புலாவ் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புலாவுக்கு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி காம்பினேஷன் அருமையாக இருக்கும். தேங்க்யூ.